எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கற்பூரவள்ளி மசாலா டீ. இந்த டீ எப்படி போடுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தி எப்படி டீ போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த கற்பூரவள்ளி இலை சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த டீயை அடிக்கடி எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சத்தானதும் சுவையானதும் கூட. வாங்க இந்த டீ எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுதாங்க கற்பூரவள்ளி செடி. இதில் நிறைய மருத்துவ பயன்கள் நிறையா இருக்குது. இதோட இலையை பறித்து தான் நம்ம இன்னைக்கு டீ போட போகிறோம். கற்பூரவள்ளி மசாலா டீக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கற்பூரவள்ளி இலை, பால் ஒரு டம்ளர், மிளகு இந்த அளவில் ஒரு இஞ்சி தோல் செருகி வச்சுருக்கேன், டீ தூள், ஏலக்காய், மஞ்சள் தூள், தேவையான அளவு சர்க்கரை, தேவையான அளவு தண்ணி. இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த இஞ்சி, மிளகு இது எல்லாத்தையும் இதில் லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி, அதுலேயே ஒரு டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க டீ தூள் எப்போவும் டீ போடுறதுக்கு தேவையான அளவு டீ தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது கூட மஞ்சள் தூள், அப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல இஞ்சி, மிளகு இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது கூட கற்பூரவள்ளி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். டீ இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கற்பூரவள்ளி மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. இனி இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.